அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம சிக்கன் 65 எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 1/2 கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன் அளவு மிளகு பொடி, பெப்பர் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 1/2 லெமன் நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். அதில் 1/2 லெமன் போதும், சின்ன லெமன் ஒரு 1/2 லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு, உப்பு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் ஒரு 3 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. வந்து ஒரு 2-3 ஸ்பூன் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3லேருந்து 3.5 கரண்டி வேற போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவு அதை போட்டுக்கலாம். கரம் மசாலா பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அதில் பிசிறி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி, அந்த மசாலா எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி அதை நல்லா கலந்து விடணும். கையாலே கலந்து விடலாம், அப்போ தான் நல்லா எல்லா பக்கமும் நல்லா பரவும். நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மணி நேரம் நல்லா அப்படியே ஊறட்டும். நல்லா அது 1 மணி நேரமாவது ஊறினா தான் கொஞ்சம் நல்லா அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் வச்சு அது காயட்டும். ஓரளவு நல்லா காஞ்சோடனே அடுப்பை வந்து கொஞ்சம் நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம். அப்புறம் அந்த சிக்கன் துண்டுகளை நல்லா இன்னொரு வாட்டி விரவிட்டு அதை அப்படி அந்த பரவுற மாதிரி ஒரே இடத்துல போடாமல் கொஞ்சம் ஒவ்வொரு துண்டாக தனித்தனியாக எடுத்து போடுற மாதிரி ஒவ்வொரு பக்கமாக போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி ஒன்றும் இது பண்ண வேண்டாம், திருப்பி விட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து அதை அப்படி பரட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். மொத்தம் ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் வெந்தால் போதும். ஓரளவு ஃப்ரை ஆன பிறகு அதை அப்படி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அருமையான 65 தயாராகிட்டு.